மிகப் பழைய காலத்தில் மூஞ்சூர் என்ற பசுமை நிறைந்த இராச்சியம் இருந்தது. அந்த இராச்சியத்தின் மத்தியில் ஒளிரும் ஒரு சரளக் குளம் இருந்தது. அந்த குளம் சாதாரணமல்ல, அதில் விழும் எந்த விதையும் மறுநாள் காலை ஒரு மந்திரத் துளிராக வளர்ந்து விடும். அந்த இராச்சியத்தின் அரசர் வீரபாண்டியனும் ராணி மீனாட்சி தேவியும் நீண்ட நாட்கள் கழித்து பெற்ற மயூரவல்லி என்ற இளவரசி ஒரு அதிசய மழை இரவில் பிறந்ததால் அவரை அனைவரும் மழைமந்திர இளவரசி என்று அழைத்தனர். மழை தொடும் இடம் மந்திரமாகும். மயூரவல்லிக்கு ஒரு சிறப்பு சக்தி இருந்தது. அவள் சிரித்தால் சிறு மழைத்துளிகள் விழும். அவள் துயரப்பட்டால் மழைக்காற்று வீசும். அவள் ஆடியால் வானவில் பூக்கும். எல்லோரும் அவளை நேசித்தனர். ஆனால் அருகில் இருந்த கருங்காட்டில் ஒரு சக்திவாய்ந்த மந்திரவாதி வாழ்ந்தான். அவனது பெயர் மாயனகர். அவனுக்கு பழைய ஓரக கல்லெழுத்து ஒன்று சொன்னது. மழைமந்திர இளவரசியின் இதயத்தில் இருக்கும் பிரகாசம் உலகத்தையே எழுப்பும் சக்தி. அதை யார் கைப்பற்றுகிறார்களோ அவர்கள் அழியாத ஆட்சியாளர். அவனை அது பேராசையாக்கியது. கருப்பு நிற இதயம் அவளை கடத்தும் மாயனகர். ஒரு இரவு எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் கருங்காற்று அரண்மனையை சுற்றியது. மயூரவல்லி சிறிய விளக்கை பிடித்து நிழல்கள் நடனம் ஆடும் நடைபாதையில் நடந்து வந்தாள். ஒரு பேய் போன்ற கருப்பு திரை அவளைச் சூழ்ந்தது. அவள் கண்கள் மூடியதும் தன்னை கருங்காட்டின் நடுவில் கண்டாள். மாயனகர் அவளைச் சிரித்தபடி பார்த்தான். உன் மழை சக்தியால் என் காடு என்றும் உயிருடன் இருக்கும். நான் அழிவேன் என்ற பயம் இனிமேல் இருக்காது என்றான். மயூரவல்லி பயந்தாள், ஆனால் அவள் துணிவு கொண்டவள். அவள் மெதுவாக மழை பாடலை பாடினாள். விழும் துளி வாழ்வு தரும். மாயம் செய்யாது மழை வரும். அந்த துளிகள் மாயனகரை அல்ல, காடிலேயே விழுந்து அங்குள்ள விலங்குகளை காப்பாற்றியது. அவளது இதயம் நல்லது. அதனால் மந்திரம் தீமையை செய்யவில்லை. அவள் தப்பிச் செல்ல முயன்ற வேளையில் ஒரு பொன்னிற சிங்கம் வந்தது. அதற்கு வானவில் போல மயிர். அதன் பெயர் தீபன். தீபன் பேசக்கூடியவன். இளவரசியே, நீ என் உலகத்திலும் மழையை வரவழைத்தாய். உன்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்வேன் என்றான். அவன் முதுகில் மயூரவல்லி ஏறி சிறகுகள் போல துள்ளும் வேகத்தில் அவர்கள் பறந்து போனார்கள். கோபமடைந்த மாயனகர் கருங்காற்றை எழுப்பி சிங்கத்தை கவிழ்த்தான். மயூரவல்லி கீழே விழப்போகும் நேரத்தில் அவள் இதயத்திலிருந்து பெரிய ஒளி ஒன்று பறந்தது. அந்த ஒளியே மந்திரத் துளிர் விதை. அது தரையில் விழுந்தது. சில நொடிகளில் ஒரு பெரிய ஒளிமரம் உருவானது. அது மாயனகரின் மந்திரத்தை உறிஞ்சி அவனை பலவீனப்படுத்தியது. அவன் விழுந்தான். அவள் கருணையுடன் சொன்னாள், சக்தி துஷ்டத்திற்கல்ல, உயிர்க்கே. அவள் மழைத் துளிகளை அவன் மேல் விட அவன் சாபத்திலிருந்து மீண்டான். மாயனகர் கண்களில் நீர். அவன் மன்னிப்பு கேட்டான். மயூரவல்லி தீபன் சிங்கத்தை பிடித்து அரண்மனைக்கு திரும்பினார். அரசர் ராணி சந்தோஷத்தில் அழுதனர். அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு மழை வந்தாலும் மூஞ்சூர் மக்கள் சொல்வார்கள், இன்று மயூரவல்லி இளவரசி சிரிக்கிறார். அவள் நல்ல மனம், துணிவு, மரணமில்லா மந்திர மரத்தின் ஒளி, இதெல்லாம் இராச்சியத்தை என்றும் காத்தது. இளவரசி மயூரவல்லியின் பெயர் கட்டாயமாக ஒரு கதையாக மட்டும் இல்லை, ஒரு பிரகாசமான நம்பிக்கையாகி விட்டது. கருங்காட்டில் நடந்த போருக்குப் பிறகு அரண்மனையில் அமைதி திரும்பி இருந்தாலும் ஒரு சின்ன அதிசயம் இன்னும் நடக்காதது போல மயூரவல்லியின் இதயம் உணர்ந்தது. மந்திரத் துளிர் மரத்தின் ரகசியம் மாயனகரை நற்குணமாக மாற்றிய அந்த பெரும் ஒளிமரம். அதன் வேர் அரண்மனையின் பக்கம் பரவத் தொடங்கியது. ஒரு நாள் இரவு மயூரவல்லி படுக்கைக்கு செல்லும் முன் அந்த மரத்திலிருந்து ஒரு ஒளிக்குஞ்சு அவள் ஜன்னலின் அருகே பறந்து வந்தது. அது மெதுவாக அவளது கை மீது அமர்ந்தது. அதிலிருந்து ஒரு குரல் கேட்டது, இளவரசியே, உன் இதயத்தில் இருக்கும் அன்பு இந்த மரத்துக்கு புது உயிர் கொடுத்தது. இப்போது அது உன் காவலன். மயூரவல்லி அதிசயத்துடன் பார்த்தாள். அந்த ஒளிக்குஞ்சு பொட்டாகி ஒரு சிறிய வானவில் பரியாஞ்சலி வர்ணத் தேவதை ஆகிப் பிறந்தது. அவள் தன் சிறகுகளை அசைத்து சிரித்து சொன்னாள், என் பெயர் ஆரலி. இனிமேல் உன்னுடன் நான் இருப்பேன். வானவில் பரியாஞ்சலி தோன்றியதே. தீபன் சிங்கத்துக்கு பெரும் மகிழ்ச்சி. அவன் இளவரசியின் முன் முட்டியிருந்து சொன்னான், நீ எப்போதும் மந்திரத்தின் ஒளியாக இருக்கிறாய். உன்னை காக்கும் வாக்குறுதி என் வாழ்நாள் முழுவதும். அரசரும் ராணியும் தீபனுக்கு மந்திர காவலர் பட்டம் வழங்கினர். அரண்மனையில் அனைவரும் சந்தோஷத்தில் மூழ்கினர். மூஞ்சூர் இராச்சியத்தில் பெரும் மகிழ்ச்சி நாளாக மழைமந்திர திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் என்று அரசர் அறிவித்தார். அந்த முதல் விழா இரவு மயூரவல்லி மேடையின் நடுவில் நின்றாள். ஆரலி அவள் தலையின் அருகே ஒளியாக நடனமாடினாள். தீபன் அவள் பக்கத்தில் காவலனாக நின்றான். இளவரசி சிரித்தாள். கண்களில் தூய நன்மை. அவள் ஒரு மெல்லிய பாடலை பாடினாள். அன்பு துளி விழும் போது மந்திரம் பிறக்கிறது. நல்ல மனம் இருக்கும் போது இருள் மறைகிறது. அந்தச் சிரிப்புடன் வானத்தில் வானவில் மலர்ந்தது. மழைத் துளிகள் நறுமணமூட்டின. மக்கள் கைகளை கூப்பி வணங்கினர். மூஞ்சூர் இராச்சியம் அந்த இரவு முதல் என்றும் மந்திரம் நிறைந்த இடமாகிப் போனது.